ஹாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், நான் தான் உங்க ஏகே தமிழா. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளா பெருசா போய்கிட்டு இருக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு மைக்கை தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதனால பாத்தீங்கன்னா இந்த சாம்சங் ஹெட்செட் இதை வச்சு தான் நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா போயா மைக் வாங்கியிருக்கேன். போயா BY M1 மைக் வாங்கியிருக்கேன். அதுல டிஃப்ரெண்டா இதுக்கப்புறம் ஃபர்தரா அதில் வீடியோ போட போறேன். அதை வச்சு தான் யூஸ் பண்ணி தான் இப்போ பாத்தீங்கன்னா சும்மாலாம் ஒரு அன்பாக்ஸ் பண்ணிடலாம், அது என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபன் வீடியோ என்னோட பிரதரோட சேர்ந்து ஒரு ஃபன் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்க இதுக்கு முன்னாடி பார்க்கலாம், மேலே ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்க அந்த வீடியோல பார்த்துட்டு வாங்க. சும்மா ஃபன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்போம். நிறைய இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபன் வீடியோ நிறைய ட்ரை பண்ணுறதுக்கோசம் இந்த மைக்கை வாங்கியிருக்கோம். இதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்தரா நிறைய டிஃப்ரெண்டான வீடியோலாம் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ தெரிஞ்சுக்க நீங்கள் நிறைய என்ஜாய் பண்ண முடியும், ஃபன்னெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். வாங்க நம்ம டேரெக்டாக அன்பாக்ஸ் போயிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பார்சல் நமக்கு ஃப்ளிப்கார்ட்ல இருந்து வந்துச்சு. இதுதான் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். உள்ளே என்னென்ன இருக்குது, எது மாதிரி இருக்குது, பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா முன்னாடியே பில்லு நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான போயா இந்த ஸ்லிப் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் தான் இருக்குது. இந்த பாக்ஸில் தான் நம்ம நமக்கு தேவையான போயா மைக் இருக்குது. இதை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண ரொம்ப நாள் ஆசைப்பட்டுருந்தோம். இப்போ இது ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் இது ஓப்பன் பண்ணாமல் பார்த்துக்கோ அப்படி வச்சுருந்தேன். வாவ், சூப்பரான ஒரு போயா மைக்கு இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸும் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா தெரியும் உங்களுக்கு பிராண்ட் போயா மைக்கோட பிராண்டட் போட்டிருக்கோம் போயான்னு சொல்லிட்டு. இது இருக்குது BY M1 அப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோட டிஸ்கிரிப்ஷன் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். என்னோட ரொம்ப நாள் ஆசை இது, இந்த மாதிரி மைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுருந்தேன். ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. அந்த பவுச்சில் பார்த்தீங்கன்னா பவுச் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு கார்டு எக்கச்சக்கமாக அந்த ஸ்லிப்லாம் கொடுத்துருக்காங்க. இது வர டீட்டெயில் எல்லாமே இருக்க மாட்டேங்குது, நிறைய இருக்குது இது வீட்டில். அது நமக்கு தேவையே இல்லை, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு இருக்குது. இதில் வாரண்டி கார்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த போயா மைக் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா போயா அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் ஒரு சிம்பிள் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் போயா மைக் இருக்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா போயா மைக் இதுதான் நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போயா மைக் இருக்கு. இதை வச்சுட்டா இதுக்கப்புறம் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம், நல்லா ஃபன் பண்ண போகிறோம். நம்ம ஃபன் வீடியோவில் இதுக்கப்புறம் இதுலேருந்து தான் வாய்ஸ் வரப்போகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் சுவிட்செலாம் இருக்கும். இது அப்படியே நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சும்மா ஜாலியாக ஒரு ஃபன்னாக அன்பாக்ஸ் பண்ணி போடுறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கான செல்லு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுவோம். கேமராவில் கனெக்ட் பண்ணுறதுக்கு கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க இந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் கிளிப்பு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் சொல்லணும்னு இல்லை, கிளிப்பு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அது கேமரா ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு செல்லு கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் கனெக்ட் பண்ணுறது தான் பார்த்தாலே தெரியும் மாதிரி நிறைய பேர் கனெக்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இதில் இந்த செல்லு யூஸ் பண்ணிக்கலாம். செல்லு இதில் இன்சர்ட் பண்ணால் போதும். செல்லு இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் லாக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இப்போ லாக் பண்ணிட்டோம். லாக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது 3.5mm ஜாக்கு. இது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அந்த மொபைலுக்கு கனெக்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாஞ்ச் நல்லா ஸ்மூத்தாக நல்லா நைஸாக இருக்குது.
இது கொடுத்துருக்கான் 5 நீ வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கனெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த கிளிப்பையும் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி எந்த இடத்துல வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து மொபைலில் எதாவது கனெக்ட் பண்ணுறதாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணால் போதும் வாய்ஸ் நல்லா கிளியராக வரும். ரொம்ப நாள் ஆசை வந்து ஒரு ஆசை நிறைவேற்றிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ட்ரைபேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்ப்போம். இதுக்கப்புறம் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி இந்த மைக் யூஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். நிறையா ஃபன்லாம் செம்மையாக பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அந்த ஃபன்னெலாம் மிஸ் பண்ண பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோ க்ளோஸ் ஆகிற டைமில் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள ஒரு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி அவ்வளோ போட்டுருக்கோம். அப்போ தான் நம்ம வீடியோ வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஹாய் பாய். It's caught in the crossfire.